விக்கல் எடுக்கிற மாதிரி எடுத்து வாமிட் பண்ணிடுது. ஏதோ அடைக்குதா என்னன்னு தெரியல. காலையிலேருந்து ஒன்றுமே நான் கொடுக்கல அதுக்கு. குடித்த உடனே வாமிட் பண்ணுது. அப்படியா? மேரிம்மா இப்போ தான் திங்ஸ் வாங்கினேன். வாங்கிட்டீங்களா? ஒரு வழியா வாங்கி வச்சுக்கோங்க. அமீன் பிரதர். மேரிம்மா குட் மார்னிங். மேரிம்மா அமீன் ப்ரோ ஒயிட் ப்ரோ. வெள்ளையப்பனை தான் ஒயிட் ப்ரோன்றீங்களா? வெள்ளையன் ப்ரோ பருப்பு ரசம் அக்கா. இங்கேயும் அதுதான். எப்படி ஒன்றா இருக்குது? மேரிம்மா மில்க் அதிகமாக இருக்கும். அப்படியா மேரிம்மா? தெரியல. கொடான்னு காலையில் லைவில் பாருங்கள் வாமிட் பண்ணிட்டான். மேரிம்மா அருகம்புல் ஜூஸ் எடுத்து கொஞ்சம் கொடுங்க. அருகம்புலுக்கு நான் எங்கே போகிறது? ஓகே, நான் வெளியே எது அருகம்புல்? எல்லா புல்லும் அருகம்புல் தானா? புல் தெரியும், அருகம்புல்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? மழை நேரம் புல்லெல்லாம் இருக்குது வெளியே. நான் பார்த்து எடுத்து கொடுக்குறேன். அருகம்புல் சாரா? இது எதையாவது வாயில் வச்சிரும் போல். அமீன் பிரதர் ஆம்லேட் அப்பளம் எல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவை பீஃப் பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் வறுவல், மட்டன் கீமா, வறுத்த மீன் இதெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. வந்துடுறேன் சிஸ்டர். ஷெப்பா போதுமா? மேரிம்மா கொஞ்சம் மீன் பாயில் பண்ணி மசிச்சு கொஞ்சம் கொடுங்க. இப்போ இல்லை சரி ஆனதும். ஓகே ஓகே மேரிம்மா மில்கை குறைச்சிடுங்க. ஓகே மேரிம்மா. இங்கே அங்கே ஷா சிஸ்டர் வீட்டில் சரியாயிடுச்சா அலினாவுக்கு? ஒரு குட்டி முனியாண்டி விலாசே சொல்கிறாரு பாருங்க அமீன் பிரதர். பீஃப் பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் வறுவல், மட்டன் கீமா, வறுத்த மீன். எப்பா லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கு. மேரிம்மா மில்க் குறைச்சிருங்க. அமீன் பிரதர் என்ன பண்ணீங்க எங்கள் வீட்டு தேவதைய? என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க. எங்கள் தேவதை வாமிட் எடுக்கிறாளா? என்ன கொடுத்தீங்க வாமிட் எடுக்கிறா? நான் என்ன ப்ரோ கொடுத்தேன்? பால் தான் கொடுத்தேன். மேரிம்மா இப்போ பரவாயில்ல, பட் இன்னும் சாப்பிடல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்களா? எதனாலன்னு சொன்னாங்களா டாக்டரு? இதெல்லாம் குளிருக்கு எப்படி தூங்குது பாருங்க. இது இங்கே தூங்குது, இந்த அவன் அங்கே தூங்குறான். அமீன் பிரதர் நான் ஒன்றும் பண்ணலை உங்கள் தேவதைய. அதுதான் கொஞ்சமாக குடித்தாலும் வாமிட் பண்ணுது, என்னன்னு தெரியல. சரியாயிரும். நல்லா தூங்கலைன்னு நினைக்கிறேன் அது. மேரிம்மா போயிட்டு வந்துட்டாங்க, மெடிசின் கொடுத்தாங்களாம். ஓகே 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 குட் குட். அமீன் பிரதர் பச்சை இருந்தால் அருகம்புல், சிகப்பாக இருந்துச்சுன்னா அது அருகம்புல் கிடையாது. எந்த ஊரில் புல் சிவப்பாக இருக்கும்? இது என்ன புது கதையாக இருக்குது? நானே ஏற்கனவே அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் ஏன் பிரதர்? பச்சையாக இருந்தால் அருகம்புல், சிகப்பாக இருந்துச்சுன்னா அது அருகம்புல் கிடையாது. ஷோ எல்லா புல்லும் பச்சையாக தானே இருக்கும் மேரிம்மா. என்ன மேரிம்மா காலையிலேயே இவ்வளோ கன்ஃபியூஷனா? அமீன் பிரதர் ஏன் இப்படி?